welcome and good evening to everyone present here. The team Novus has collected a pack of questions to the speaker, and the speaker is going to address the question to his best. So as usual, it's going to be an interactive session. With much excitement and pleasure, I welcome our guest and speaker, Dr. Lenin, Assistant Professor, Center for Nanoscience and Technology, K.S. Rangasamy College of Technology, Namakkal, India. Dr. N. Lenin has completed his Master's MSc in Bishop Heber College, Trichy. He completed his B.Ed. in Newton College of Education, Nagapattinam, under Tamil Nadu Teachers Education University. He completed his M.Tech in KSRCT and Ph.D. under Anna University, Chennai. His Ph.D. was based on polymer nanite sulfide. He is expert in the field of nanostructured materials, dielectric materials, and magnetic materials. Presently, he is working with nanoferrites, and he has a teaching experience of 5 years and a research experience of 12 years. He is a passionate researcher and a good academician. With much pleasure and honor, I welcome Dr. N. Lenin once again. Welcome you, sir. And now the platform is yours. Please take your turn, sir. Thank you, Brinda, for your nice introduction about me. Also, I would like to thank to the Novus Committee, Pure Numbers. And thanks for everyone for attending this webinar, and especially today. And today I talk about advanced materials in nanotechnology. That is my plan. Unfortunately, the session is alternates the question sessions. And also, I would like to speak in Tamil and also in the both languages, such as Tamil and English. No one think about any other language because I don't know. And so I said that those languages only, Tamil and English. If anyone cannot able to understand in Tamil words or sentence, kindly intimate to me. I will explain in English after over the Tamil explanation. In the case like vice versa, I mean, if anyone cannot able to understand in English and the words or sentence, please kindly intimate to me. I will explain in Tamil after over the English explanation. Right, okay? Yes, sir. Yes, sir. Yeah, ma'am. உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது க்வெஸ்சன்ஸ் இருந்தாலும் நீங்கள் சாட் பாக்ஸில் சாட் பண்ணுங்க. அண்ட் பிரதா உங்களுக்காக வந்து அந்த க்வெஸ்சன்ஸ் வந்து ரீட் பண்ணுவாங்க. இவ்வளோ எனி டவுட்ஸ் எந்த ஒரு க்வெஸ்சன்ஸாக இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அந்த க்வெஸ்சன் கேட்கறதுக்கு மட்டும் எஸ்டேட் ஆகும். டோன்ட் எஸ்டேட் டு ஹேஸ் த க்வெஸ்சன்ஸ். உங்களுக்கு ஏதாவது என்ன டவுட் இருந்தாலும் அட்லீஸ்ட் ட்ரை டு ஆஸ் த சம் அதர் க்வெஸ்சன்ஸ், அட்லீஸ்ட் எனி ஃபியூ க்வெஸ்சன்ஸ். ஓகேம்மா? யா, ஸோ வி ஹேவ் சர்டன் க்வெஸ்சன்ஸ் ஃபார் த ஸ்பீக்கர் டுடே. ஸோ லெட் மீ பிகின் வித் சம் ஆஃப் த க்வெஸ்சன்ஸ். And participants, if you have any queries or questions, kindly post in the chat box. Engage yourself as much as possible. To begin with the session, I will start with the first question. Nanotechnology is rediscovered, as many of them know. So can you tell some examples supporting this statement, sir? A nice question. The first question is a very excellent question. A rediscovered of nanotechnology. Actually, our nanotechnology is an advanced nanotechnology, a new technology. We are learning trending. That is one fact. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம ஏன்ஷியன்ஸே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. நாட் ஃபார் நானோ டெக்னாலஜி, பட் தே ஆர் யூஸ்டு வந்து நானோ, ஐ மீன் த டெக்னாலஜி. ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவில் எடுத்துக்கோங்க. அந்த பெரிய கோவில்ன்றது ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட், டெக்னாலஜினால மட்டும்தான் அந்த கோவில் கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நமக்கு வந்து கிரெயின் சர்வீஸ் இல்லைனா ஜேசிபி இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, அட்வான்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு கோவில் இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே, நம்ம இந்தியா லெவலில், இல்லை ஆல் ஓவர் வேர்ல்டு a lot of temples or a lot of churches illana mosques irma nariya irukudu ana vandha and the ancient period la kattna oru I mean the construction works vandha ipa irukra present la nama panna mudiyala appadina appo avungale edho technology use panni dhaan nama pannirukanga correct dhaane and adhe mari oru oru technology ni neenga pathinga appadina oru nano technology la nariya technology irukku adula one of the technologies lithography the lithography technique indradhu vandha oru advanced technology nano technology ஆனால் இதை நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கல்லில் எழுதுறதோ அந்த ஒரு டைப் ஆஃப் டெக்னாலஜி. இது நம்ம கோவில் கட்டும்பொழுதோ இல்லைனா வேறு ஏதோ ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அவங்க வந்து இந்த ஸ்டோன்ஸ்லாம் எழுதியிருப்பாங்க. அதை ரைட் பண்ணுறது எப்படி, அது வந்து ஹவு டு ரீட் ஆர் ஹவு டு ரைட்ஸ் அப்படின்றது, அது ஹவு டு மேனேஜ் அப்படின்றது எல்லாமே அவங்களும் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. திஸ் இஸ் கால்ட் அஸ் லித்தோகிராஃபி டெக்னிக்ஸ். ஸோ ஒவ்வொன்றையுமே நம்ம ஆல்ரெடி உள்ளதை டிஸ்கவர் பண்ணுறோம். இது ஐ மீன் இதை ரீடிஸ்கவர் பண்ணுறதுனால தான் ஒவ்வொரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டை நம்ம கொண்டு வரோம். நான் சொன்ன மாதிரி அந்த கோவில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோவில் கட்டும் பொழுது இப்போ நம்மக்கிட்ட நிறைய வசதிகள் இருக்குது, நம்மளால் கட்ட முடியல. நான் அப்போ எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். ஆக்சுவலாக திஸ் இஸ் நாட் ஏ வந்து ஸ்டோரி, திஸ் இஸ் அ ரியல் ஃபேக்ட்ஸ். நீங்கள் வந்து நம்மளுடைய ஹிஸ்ட்ரி ஆஃப் அவர் தமிழன்ஸ் அப்படின்னு படிங்க, இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் வந்து அவருடைய நார்த் இந்தியன்ஸ் சாரி சவுத் இந்தியன்ஸ் நீங்கள் படிங்க. இது எல்லாமே உங்களோட ஹிஸ்ட்ரியில் உள்ளது தான். இப்போ அந்த கோவில், இப்போ நம்ம தஞ்சாவூர் கோவில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு கோவில் கட்டும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா,
சாதாரண மனிதர்கள் வந்து அந்த கோவில் கட்டுறது வந்து ரொம்ப வந்து பாசிபிள் கிடையாது, பாசிபிலிட்டிஸ் கிடையாது. அதனால என்ன பண்ணனா, அசுரர்கள் அப்படின்ற பேர் ஒரு ஆளை உருவாக்குவாங்க. இது கரெக்டா சொல்லணும் அப்படின்னா, அம்புலின்னு ஒரு மூவி இருக்கு தமிழ்ல, எல்லாரும் பாத்திருக்கீங்க நான் நினைவேன். இன்கேஸ் இல்லைனாலும் நீங்க பார்க்கும்போது அந்த மூவியை பாருங்க. அப்போ ஒரு ரிசர்ச்சர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ரெண்டு மூணு ஜீன் எடுத்து அவர் வந்து ஒரு நியூ ஃபார்ம்ல ஏதோ ஒரு ஒரு மனுஷனை உருவாக்கணும், புதுவிதமா உருவாக்கணும், எல்லா சக்தியும் அவனுக்கு இருக்கிற மாதிரி உருவாக்கணும், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கணும், ஒரு நாள் எல்லாரையும் காட்டிலும் அவர் வந்து ஒரு பெஸ்ட்மேனா இருக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கியிருப்பாரு. பட் அதனுடைய ஃபார்ம்ல தப்பானதுனால அவர் வந்து ஒரு மிருகம் மாதிரி காமிச்சிருப்பாங்க. சோ இதே மாதிரிதான் இங்கேயும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அசுரர்கள் எப்படி உருவாக்குறாங்கன்னா, இப்பதான் நம்ம டெக்னாலஜில படிக்கிறோம் ஸ்டெம் செல் டெவலப்மெண்ட், இல்லைன்னா க்ரோத், ஐ மீன் டிஷ்யூ க்ரோத் அண்ட் க்ரோத், இந்த மாதிரி நம்ம டெக்னாலஜி டெவலப் ஓரியண்டடா நம்ம வந்தாலும் அவங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எப்படி சார் அந்த அசுரர்கள் உருவாக்குறது வந்து சாதாரண ஒரு ஒரு மனுஷன் ஒரு மனிதனுக்குள்ளதான் அவங்க இந்த மாதிரியான ஒரு ஸ்பெர்ம் வந்து நாம வச்சு அவங்க வந்து ஒரு அசுரனை உருவாக்குவாங்க. அப்ப அந்த அசுரன் வந்து உருவானதுக்கு அப்புறம் அந்த அசுரன் வந்து ஒன் ஈக்குவல் வந்து 30 ஆட்களுக்கு அவர் சமம். ஒரு அசுரன் வந்து ஒரு 30 ஆளுக்கு சமம் அப்படின்னா, இப்ப ஒரு ஆள் தூக்குற வெயிட்டு ஒரு 30 ஆள் சேர்ந்து தூக்க வெயிட் ஒன்று இருக்கு இல்லையா. அப்ப அந்த 30 ஆள் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலையை அந்த ஒரு ஆள் செஞ்சிருவாங்க. இதுக்காக இந்த டெக்னாலஜி அப்பவே யூஸ் பண்ணிருக்காங்க. இதே நம்ம வந்து ஏழாம் அறிவுன்ற ஒரு படத்துல நீங்க பாக்கலாம், இந்த மாதிரி அந்த ஏழாம் அறிவுல பாத்தீங்கன்னா அந்த ஜெனடிக்ஸ் ஓரியண்டடா வந்து ஒரு கொஞ்சம் நேரம் அவங்க கொலை பண்ணி கொண்டு வருவாங்க. இதே மாதிரி அப்ப அவங்கள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்க வந்து சினிமாவோட கம்பேர் பண்றேன்னு பார்க்க வேண்டாம், இது எல்லாமே இந்த டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் அந்த மூவி வந்திருக்குன்னு சொல்ல வரேன். ஏழாம் அறிவுல எப்படி வந்து போதி தர்மருடைய இது ஜெனடிக்ஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தாங்களோ, அதே மாதிரிதான் இங்க அந்த அசுரனை கொண்டு வராங்க. மறுபடியும் அந்த அசுரனை அழிக்கணும். ரீசன் என்ன அப்படின்னா, எந்திரன் மூவி போலதான் அந்த ரோபோஸ் வந்து அவர் செய்யும் பொழுது, ரஜினிகாந்த் செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்காக ஒரு யூஸ் ஆகும். ஸோ அந்த ட்ராக் மாறும் பொழுது, அந்த ரெட்ஷிப் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராக் மாறும் பொழுது, மாறினால் உலகத்துக்கு என்ன மாதிரி ஒரு அழிவு இருக்கிறது அவங்க காமிச்சிருவாங்க. அதே மாதிரி அசுரர்கள் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிட்டோம் அப்படின்னா, அவங்க நம்ம மேலே தாக்குதல் பண்ணுவாங்கன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா ஒர்க்ஸ்மே அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்களை தனியாக ஒரு ஜெயில போட்டு அவங்கள அவங்களே கொண்டுருவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டைம்ல அவங்களுக்கு தேவைப்படும் பொழுது இந்த மாதிரி தான் அவங்க உருவாக்கிப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டெக்னிக்ஸுமே வந்து ஆல்ரெடி அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம தஞ்சாவூர் கோவில் இன்னொன்று இருக்குது, அவங்களோட டெக்னாலஜியோ அதை வாஸ்துப்படி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த நிழல் கூட கீழப்படாத அளவுக்கு அவங்க கட்டியிருக்காங்கன்னு தெரிஞ்சு கொண்டு ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி தானே. இது மாதிரி எல்லாம் இருக்கிறத நம்ம மறுபடியும் அதை கொண்டுட்டு வரதை ரீடிஸ்கவர். ஸோ இது வந்து டெக்னாலஜி ஓரியன்டாக நம்ம இதை பேசப்போம் பேசுறோம் அப்படின்னா இது மட்டும்தானா, இதுக்கு முன்னாடி இருக்கிறத மகேன் வந்து மாடிஃபை பண்ணுறாரு, ரீடிஸ்கவர் பண்ணுறோம். ஆல்ரெடி உள்ள ஒன்று டிஸ்கவர் பண்ணுறோம். டிஸ்கவர் பண்ணதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு நம்ம இதுல இருந்து ஒரு இன்வென்டோட நம்ம பண்றோம், தட் இஸ் கால்ட் இன்வென்ஷன் தான். ஆல்ரெடி ஒன்று உள்ளது வந்து கண்டுபிடிக்கிறது. இப்போ வந்து கொலம்பஸ் வந்து டிஸ்கவர்ட் பை அமெரிக்கா அப்படின்னா, அவர் ஆல்ரெடி அமெரிக்கான்னு ஒன்று இருக்கு, அது கண்டுபிடிச்சது அப்படின்றது வந்து அமெரிக்கா அப்படின்னு சொல்றதுனால தான் ஆல்ரெடி அமெரிக்கான்னு ஒரு ஒரு பிளேஸ் இருந்தது, அது அவர் கண்டுபிடிச்சார். அதனால தான் இந்த கொலம்பஸ் டிஸ்கவர்ட் பை சாரி இந்த அமெரிக்கா டிஸ்கவர்ட் பை வந்து கொலம்பஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் அதுல இருந்து ஒரு வேற ஏதோ ஒரு புதுசா ஒன்று கண்டுபிடிக்க ஒரு நாவல்ட்டியான ஒரு ஒர்க் அப்படின்னா, தட் இஸ் கால்ட் இன்வென்ஷன். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு டெக்னாலஜியுமே நம்ம கூட கூட தான் நம்ம அப்படி டே பை டே வந்து நம்ம அதோட கூட தான் நம்ம வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஸ்டடி ஓரியன்டா நம்ம பார்க்கணும். நீங்க எல்லாம் பழைய லைஃபோட கூட நம்ம கம்பேர் பண்ணனாலே, ஸோ நம்ம வந்து ஒரு டெக்னாலஜி காலத்துல இருந்தா நம்ம வந்திருக்கிறோம். இப்ப இருக்கிற டெக்னாலஜி நம்ம என்ன பண்ண முடியுன்றதை கரெக்டா பண்ணணும். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் சார், அ ஸ்மால் ரிக்வெஸ்ட். ஸோ ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் யுவர் தமிழ் எக்ஸ்பிளனேஷன், ஒரு 2 sentences மட்டும் இங்கிலீஷ்ல இங்க சில பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்களுக்காக ஒரு லைக் ஒரு ஷார்ட் பிரீஃப் மாதிரி நீங்க சொன்னதை இங்கிலீஷ்ல அப்படியே கன்வே பண்ணிடுங்க. ரைட், ஓகே ஓகே ஓகேப்பா. ஓகே, ஸோ ஐ வில் கோ வித் தி செகண்ட் க்வெஸ்சன். வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் அட்வான்ஸ்டு மெட்டீரியல், பிகாஸ் யுவர் டாபிக் டுடே இஸ் லைக் அட்வான்ஸ்டு மெட்டீரியல்ஸ் அண்ட் நானோ டெக்னாலஜி. ஸோ வாட் ஆர் ஆல் தி டைப்ஸ் ஆஃப் அட்வான்ஸ்டு மெட்டீரியல்ஸ் அண்ட் தேர் அப்ளிகேஷன் இன் காமன் யூஸ்? இந்த மெட்டீரியல்ஸ் மெயின்லி கிளாஸிஃபைட் இன் டூ ஃபோர் டைப்ஸ், ஃபோர் குரூப்ஸ் ஆர் ஃபோர் டைப்ஸ். ஒன் இஸ் மெட்டல்ஸ் அண்ட் அதர் வந்து பாலிமர்ஸ் அண்ட் செராமிக்ஸ் அண்ட் காம்போசிட்ஸ். செராமிக்ஸ் அண்ட் காம்போசிட்ஸ் ஆர் மோர் ஆர் லெஸ் ஈக்குவல் அண்ட் ஆல்சோ மெட்டல்ஸ் அண்ட் பாலிமர்ஸ் இஸ் ஒன் ஆஃப் த வந்து எட்டோலி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர்ஸ், ஐ மீன் த மெட்டல்ஸ் செராமிக்ஸ் அண்ட் காம்போசிட்ஸ். மெட்டீரியல்ஸ் பொதுவாக நாலு விதமாக நமக்கு நாலு குரூப்பாக பிரிக்கிறாங்க, மெட்டல்ஸ் பாலிமர்ஸ் செராமிக்ஸ் அண்ட் ஆல்சோ காம்போசிட்ஸ். ஸோ இது என்ன சார் அப்படின்னா, காம்போசிட் செராமிக்ஸ் மெட்டல்ஸ் நீங்கள் எந்த மாதிரி ஒரு இடத்துலும் சேமாக தான் இருக்கும். அந்த பாலிமர்னு எடுக்கும்போது மட்டும்தான் பாலிமர்ஸ் என்ன டிஃபரன்ட் ஃப்ரம் த அதர்ஸ், அந்த மூணையும் கம்பேர் பண்ணும்போது இந்த பாலிமர்ஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். பிகாஸ் பாலிமர் வந்து ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் மெட்டீரியல் இருந்தது, நிறைய இது இருக்குது. ஐ மீன் அதுலேயே வந்து கிளாசிஃபிகேஷன் இங்கே பாலிமர் அப்படின்னு பண்ண சார் மெட்டல்ஸ்ல நிறைய இருக்குது. நான் கிறிஸ்டல் மெட்டீரியல், நான் மெட்டாலிக் கிளாஸஸ் இல்லைன்னா மெட்டாலிக் கிளாஸஸ், இந்த மாதிரி நீங்கள் நிறைய இருக்கு. ஐ மீன் மெட்டல்ஸ் ஆர் கிளாஸிஃபைட் இன்டூ டூ டைப்ஸ்னா, மெட்டாலிக் அண்ட் நான் மெட்டாலிக் கிளாஸஸ், அண்ட் பாலிமர்ஸ் ஆல்சோ கிளாஸிஃபைட் இன்டூ த்ரீ டைப்ஸ், சிந்தட்டிக், நேச்சுரல் அண்ட் செமி சிந்தட்டிக். நேச்சுரல் பாலிமர் இஸ் ஆல்ரெடி வெல் நோன் தட் த ப்ரொடக்ட்ஸ் ஆர் கம் ஃப்ரம் த நேச்சுரல் சோர்ஸ், தட் இஸ் கால்ட் நேச்சுரல் மெட்டீரியல். சிந்தட்டிக்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாமளாக உருவாக்குறது.
இந்த ஹியூமன் ஹியூமன் டு மேக் வந்து சம் அதர் மெட்டீரியல் சப்போஸ் இட் இஸ் ஆவி சிந்தட்டிக் நேச்சர் சிந்தட்டிக் ப்ராடக்ட்ஸ் ஸோ அதுதான் சிந்தட்டிக் மெட்டீரியல் செமி சிந்தட்டிக்னா நேச்சுரல் அண்ட் பிளஸ் சிந்தட்டிக் தட் இஸ் கால்ட் செமி சிந்தட்டிக் மெட்டீரியல் அந்த செமின்ற மீனிங்ஸ்க்கு வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நேச்சுரல் அண்ட் சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸ் கால்ட் செமி சிந்தட்டிக் அண்ட் செராமிக்ஸ் ஆர் காம்போசைட் அலாய் இந்த மாதிரி எல்லாம் செராமிக் காம்போசைட் அலாய் இந்த மெட்டீரியல் ஆர் சேம் இந்த அலாய்ஸ் ஆர் பர்டிகுலர் மெட்டீரியல் நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம்னா இட் இஸ் கால்ட் செகண்ட் கைண்ட் ஆஃப் அப்ளிகேஷன் இந்த அலாய் மெட்டீரியல்ஸ் வந்து மோஸ்ட்லி யூஸ் இன் த கரோஷன் ப்ராப்பர்ட்டி ஃபார் எக்ஸாம்பிள் டூ வீலர் ஆர் இல்லை ஃபோர் வீலர் இந்த ஃபோர் வீலர் ராட்ஸ் இந்த ஸ்போக்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க ரீசன் டு அவாய்ட் த கரோட் ப்ராப்ளம்ஸ் ஸோ அது வந்து ரொம்ப ஹைலி கரோஷன் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ரெய்னிங் சீசன்லையோ இல்லை சம்மதர் அது வாட்டர் அப்சர்வ் இல்லை வாட்டர் நம்ம இது கரோட் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான அலாய்ஸ் மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுவோம் ஸோ இப்போ நான் காம்போசைட் சார் செராமிக்ஸ் சார் மெட்டல்ஸ் நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி அலாய்னால சேம் மீனிங் தான் பட் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அலாயின்றது ஒரு பர்டிகுலராக ஒரு இதுதான் யூஸ் பண்ணலாம் செராமிக்ஸ் நீங்கள் அந்த மாதிரி தகுந்த மாதிரி இருக்கலாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷல் பெக்யூலர் ப்ராப்பர்ட்டிஸ் ஒன்று இருக்கும் செராமிக்ஸ் காம்போசைட்ஸ் மெட்டல்ஸ் ஆர் அலாய்ஸ் ஹேவிங் வந்து சம் அது பெக்யூலர் ப்ராப்பர்ட்டி இந்த பெக்யூலர் ப்ராப்பர்ட்டி வச்சு தான் ஒவ்வொரு இதுவும் நம்ம வந்து ஸ்டடி பண்ணுறோம் ஓகேவா நெக்ஸ்ட் ஓகே சார் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் வந்து மேக்னெட்டிக் மெட்டீரியல்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் தட் எவ்ரி ஒன் நோஸ் ஸோ ஹவு ஃபார் தி மேக்னெட்டிக் மெட்டீரியல்ஸ் ஆர் இம்பார்ட்டன்ட் இன் டுடேஸ் வேர்ல்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிளைன் அபவுட் தி மேக்னெட்டிக் மெட்டீரியல்ஸ் வாட் ஆர் தி அவைலபிள் மேக்னெட்டிக் மெட்டீரியல்ஸ் This is nice question. All the But now still when we are studying about 118 elements. அந்த சம் ஆஃப் த மெட்டீரியல்ஸ் ஹேவிங் வந்து மேக்னெட்டிக் நேச்சர் பட் சம் ஆஃப் த மெட்டீரியல்ஸ் நான் மேக்னெட்டிக் டிபெண்ட்ஸ் ஆன் மெட்டீரியல்ஸ் ஸோ திஸ் இஸ் மை டாபிக் ஆல்சோ திஸ் இஸ் மை ரிசர்ச் டாபிக் ஆல்சோ அண்ட் இது எப்படின்னா இப்போ என்னுடைய நீங்கள் பப்ளிகேஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் செகண்ட் நான் உங்களை லாஸ்ட்டாக அதை உங்களுக்கு ஷேர் பண்ணி காமிக்கிறேன் ஒரு மேக்னெட்டிக் மெட்டீரியலை வந்து நம்ம பல விதமாக நம்ம பேசலாம் சப்போஸ் இந்த மெட்டீரியல் ஹேவிங் வந்து மேக்னெட் சச்சுவேஷன் அது கொகர்சிவிட்டி ஆர் ரிட்டர்னிவிட்டி ஸ்டெபிலிட்டி மெட்டீரியல் அப்படின்னா வி ஹாவ் யூஸ் இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் சப்போஸ் ஹைலி சச்சுரேஷன் மேக்னெட்டிக் இட் வில் யூஸ் இந்த மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி ஓரியண்டட் மேக்னெட்டிக் அப்ளிகேஷன்ஸ் இட் வில் ஹேவிங் வந்து ஹைலி ஆர் கொகர்சிவிட்டி ஆர் லோ லெவல் கொகர்சிவிட்டினா இட் வில் யூஸ் சம் அதர் அப்ளிகேஷன்ஸ் ஸோ இந்த ரிட்டர்ன் விட்டி இந்த மேக்னெட்டிக் நம்ம இவ்வளோ ரிட்டர்ன் விட்டி ஸ்டே பண்ணுறதால ஹோல்ட் பண்ணுறதுனால இந்த ஒரு மேக்னெட்டிக் மெட்டீரியல் வந்து வெளியில் வந்து ஐ மீன் மேக்னெட்டிக் கொகர்சிவிட்டின்றதுனா மேக்னெட்டிக் இழக்கும் தன்மை சச்சுரேஷன் மேக்னெட்டாக மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி எவ்வளோ தூரம் இருக்கிறத விட ஸ்ட்ரென்த்தில் குறிக்கும் ரிட்டர்னிவிட்டி அப்படின்னா யூ ஹேவ் டு அப்ளை எனி கைண்ட் ஆஃப் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் டெம்பரேச்சர் ஆர் சம் அதர் ப்ரெஷர் நீங்கள் எதாவது அப்ளை பண்ணும்போது இந்த மெட்டீரியல்ஸ் வந்து வில் சேஞ்ச் சம் அதர் வேல்யூஸோடு அது வந்து ரிட்டைன் பண்ணுது அப்படின்னா அந்த ரிட்டர்னிவிட்டி இருக்கும் அந்த ரிட்டர்னிவிட்டி இருக்கிறதுக்கும் சம் அதர் அப்ளிகேஷன் நம்ம யூஸ் பண்ணுவோம் இப்போ என்னோட அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எஃபி டூ மைனஸ் எக்ஸ்னு போட்டிருப்பேன் அந்த எக்ஸ் ஈக்குவல் டு லேண்டனைட்ஸ் அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருப்பேன் நீங்கள் லேண்டனைட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது ஏ யூஸ் இந்த ஒன் நாட் ஃபோர் ஒன் லேண்டனைட் வி ஹவ் டு யூஸ் சம் அதர் எலமெண்ட்ஸ் பட் எஃபி டூ மைனஸ் எக்ஸ் ஓ ஃபோர் அப்படின்றதுல டூன்றது வந்து ஒரு என்னுடைய ஒர்க்கிங் ஏரியாவுக்கு வந்து ஃபெரைட் அப்படின்னா எஃபி டூ மைனஸ் எக்ஸ் ஓ ஃபோர்னா ஏபி டூ ஓ ஃபோர் இஸ் கால்ட் அஸ் வந்து ஃபெரைட் அப்போ ஏ இஸ் ஒன் இஸ் டைவலன்ட் அண்ட் டூன்றது வந்து ட்ரைவலன்ட் அப்போ ஒன் டைவலன்ஸ் அண்ட் டூ டைவலன்ட் மெட்டீரியல்ஸ் வருது அதுதான் எஃபி டூ மைனஸ் எக்ஸ் ஓ ஃபோர் அப்படின்னா அந்த எக்ஸ் ஈக்குவல் டு சம் அதர் த்ரீ பிளஸ் மெட்டீரியல்ஸ் நாட் ஒன்லி லேந்தனைட்ஸ் நீங்கள் வந்து சம் அதர் இருக்கிற எஃபி த்ரீ பிளஸ் வந்து நீங்கள் எஃபியே எடுத்துக்கலாம் இல்லைனா நிக்கல் கூட சம் அதர் அந்த சம் ஆஃப் த டைம் வந்து இப்போ ஆக்சஸ் வந்து டூ பிளஸ் அண்ட் ஆல்சோ த்ரீ பிளஸ் எம்என் மெட்டீரியல் வந்து இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் மெட்டீரியல்ஸ் கம்பேர்ட் டு த டிரான்சிஷன் மெட்டல் ஐ மீன் த லாட் ஆஃப் த டிரான்ஸ் மெட்டல்ஸ் ஆர் அவைலபிள் இன் அவர் பீரியடிக் மேனர் ஐ மீன் பீரியடிக் டேபிள் பட் இந்த எம்என் மெட்டீரியல் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மெட்டீரியல் அண்ட் ஆல்சோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் வந்து மேக்னெட்டிக் நேச்சர் பிகாஸ் இந்த மெட்டீரியல் வில் பி ஆக்சஸ் டூ பிளஸ் த்ரீ பிளஸ் ஃபோர் பிளஸ் ஃபைவ் பிளஸ் ஜஸ்ட் யூ ஹேவ் டு கோ த்ரூ யுவர் நேச்சர் ஆர் இல்லைன்னா யுவர் புக் ஆர் எனி அதர் ரெஃபரன்ஸ் புக் Just you have to find out, the MN material is one of the best material, you have to conclude, some of the researchers, sorry, lot of the researchers, lot of the scientists are concluded, the MN magnetic material is one of the best material for magnetic applications. என்ன சார் சொல்ல போறேன் ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒரு மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டியை டிமெண்ட் பண்ணி தான் ஒவ்வொரு அப்ளிகேஷன் நம்ம யூஸ் பண்ணணும் ஆனால் அந்த மேக்னெட்டிக் எல்லாம் நீங்கள் ஸ்டடி பண்ணணும் எவ்ரி ஒன் ஷுட் பி ஸ்டடி அபவுட் த மேக்னெட்டிக் மெட்டீரியல் வை Fe2 minus XO4 அப்படின்னு ஒரு மெட்டீரியல் எடுக்கும்போது அந்த எக்ஸ் ஈக்குவல் டு லேந்தனம் நான் ஒன்று எடுக்கிறேன்னா லேந்தன் இஸ் மேக்னெட்டிக் சாரி லேந்தன் இஸ் வேரஸ் பட் இந்த லேந்தன் இஸ் நான் மேக்னெட்டிக் அப்போ ஒரு மேக்னெட்டிக் மெட்டீரியல் ரீப்ளேஸ் பை நான் மேக்னெட்டிக் அப்படின்னா அந்த மேக்னெட்டிக் சச்சுரேஷன் வில் பி டிக்ரீஸ் திஸ் இஸ் த ரைட் வே திஸ் இஸ் த மெயின் பிகாஸ் த மேக்னெட்டிக் மெட்டீரியல் ரீப்ளேஸ் இன்ஸ்டெட் ஆஃப் வந்து நான் மேக்னெட்டிக்னா அந்த மேக்னெட்டிக் சச்சுரேஷன் வில் பி டிக்ரீஸ்ட் திஸ் இஸ் அ காமன் ஃபேக்டர்
சப்போஸ் என்டி என்டி நியோடியமம் அப்படின்ற ஒரு ஒன் ஆஃப் த ஒரு லேந்தனேட்ஸ் இருக்கு. ஸோ அந்த அந்த என்டியை வந்து ரீப்ளேஸ் எஃப்இ நம்ம போடும்போது என்ன ஆகும் அப்படின்றது, வாட் இஸ் த வாட் ஹேப்பனிங் இன் திஸ் சீரீஸ் அப்படின்னு நம்ம கொஸ்டின் பார்க்கணும். பிகாஸ் எஃப்இ ஆல்சோ மேக்னெட்டிக் மெட்டீரியல், என்டி ஆல்சோ மேக்னெட்டிக் மெட்டீரியல். தென் வந்து த மேக்னெட்டிக் சேச்சுரேஷன், வாட் அபவுட் த மேக்னெட்டிக் சேச்சுரேஷன், டிக்ரீஸ் ஆர் இன்க்ரீஸ்? உங்களுக்குள்ள நீங்களே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கலாம், நீங்களும் உங்களுக்குள்ள என்ன இருக்குன்றது, யூ ஆர் டு ஜஸ்ட் ஆஸ்க் த கொஸ்டின் வித் யுவர் செல்ஃப். பிகாஸ் ஏன்னா இஸ் திஸ் இஸ் ஆல்சோ ஒரு மேக்னெட்டிக் மெட்டீரியல், திஸ் இஸ் ஒன் ஆஃப் த மேக்னெட்டிக் மெட்டீரியல். இந்த மேக்னெட்டிக் மெட்டீரியல் ரீப்ளேஸ் பை அனதர் மேக்னெட்டிக் மெட்டீரியல். ஸோ வாட் அபவுட் மேக்னெட்டிக் சேச்சுரேஷன்? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணணும். ஸோ இதோட மேக்னெட்டிக் மொமெண்ட் என்ன, எஃபியோட மேக்னெட்டிக் மொமெண்ட் என்ன, லேந்தனோட மேக்னெட்டிக் மொமெண்ட் என்ன, வாட் அபவுட் மேக்னெட்டிக் மொமெண்ட் லேந்தனம் அண்ட் ஆல்சோ வாட் அபவுட் மேக்னெட்டிக் மொமெண்ட் எஃபி, எஃபியோட மேக்னெட்டிக் மொமெண்ட் ஃபைவ் மேக்னெட்டிக் மொமெண்ட்ஸ் மேக்னட்ரான், அண்ட் ஆல்சோ இந்த நியோடியம் மேக்னட்ரான் வந்து த்ரீ மேக்னட்ரான். அப்போ வந்து ஹைலி மேக்னெட்டிக் மெட்டீரியல் விச் ஒன் எஃபி, இந்த எஃபி இஸ் அ ஹைலி மேக்னெட்டிக் மொமெண்ட் அஸ் கம்பேர்ட் டு நியோடியம். நியோடியம் இஸ் அ ஒன் ஆஃப் த மேக்னெட்டிக் மெட்டீரியல், பட் இந்த எஃபியோட கம்பேர் பண்ணும்போது எஃபி மெட்டீரியல் இஸ் ஒன் ஆஃப் த அட்வான்ஸ்டு அண்ட் ஆல்சோ ஹைலி மேக்னெட்டிக் மெட்டீரியல். அப்போ ஒரு ஹைலி மேக்னெட்டிக் மெட்டீரியல் வந்து ரீப்ளேஸ் பை லோ மேக்னெட்டிக் மெட்டீரியல் பண்ணும்போது அகெயின் த மேக்னெட்டிக் சேச்சுரேஷன் மேக்னெட்டிக் டிக்ரீஸ். வென் வில் இன்க்ரீஸ் அந்த சேச்சுரேஷன் மேக்னடைசேஷன் ஃபார் மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டினா மோர் தென் ஃபைவ், ஐ மீன் ஃபைவ் ஆர் மோர் தென் ஃபைவ் மேக்னெட்டிக் மொமெண்ட் வில் பி வந்து ரீப்ளேஸ் பை இன்ஸ்டெட் ஆஃப் அந்த எஃப் ரீப்ளேஸ் த மேக்னெட்டிக் மொமெண்ட், அந்த மேக்னெட்டிக் நேச்சர் ஆர் சேச்சுரேஷன் மேக்னடைசேஷன் மொமெண்ட் வில் பி இன்க்ரீஸ்ட். நீங்க என்னோட இதுல பாத்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் வந்து ஜஸ்ட் யூ ஹேவ் டு ஃபைண்ட் அவுட் யுவர் மெட்டீரியல் இட் ஹேவிங் வந்து மேக்னெட்டிக் மெட்டீரியல் மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மெட்டீரியல் ஆப்ஸோ ஃப்ரீக்வன்சி ரீஜியன். சார் ஹை ஃப்ரீக்வன்சி ரீஜன் மட்டும் தானே கிடையாது, லோ ஃப்ரீக்வன்சி ரீஜனும் இருக்கு. சொல்லுவோம் அப்போ பிலோ த்ரீ ஜிகா ஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லோ மேக்னெட்டிக், சாரி லோ ரீஜன், லோ ஃப்ரீக்வன்சி ரீஜன். ஏன்னா ஃப்ரீக்வன்சி இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு வேவ்லென்த். ஓகேவா? அப்போ த்ரீ ஜிகா ஹெர்ட்ஸ்ல இருந்து எயிட்டி ஜிகா ஹெர்ட்ஸ் இருக்கிறது வந்து ஹை ஃப்ரீக்வன்சி ரீஜன் அப்படின்னா உங்களோட வேவ்லென்த் கம்மியா இருக்கும் இன் சயின்ஸ். இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே ஒரு மேக்னெட்டிக் சேச்சுரேஷன் இருக்குது சார், ஃப்ரீக்வன்சி டு ஒரு கம்மியான ஒரு மெட்டீரியல் இருக்கு அப்படின்னா திஸ் மெட்டீரியல்ஸ் ஆர் யூஸ் இன் த ஹை மேக்னெட் சாரி ஹை ஹை ஃப்ரீக்வன்சி டிவைசஸ். ஒருவேளை லோ ஃப்ரீக்வன்சி டிவைசஸ்க்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த கோகர்சிவிட்டி அதிகமாக இருக்கும், சேச்சுரேஷன் மேக்னடைசேஷன் கம்மியாக இருக்கும். பிகாஸ் இந்த சேச்சுரேஷன் மேக்னடைசேஷன் இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு கோகர்சிவிட்டி, ரைட்? ஓகே. ஸோ இந்த மேக்னடைசேஷன் அதிகமாக இருந்தால் கோகர்சிவிட்டி கம்மியாக இருக்கும், இந்த கோகர்சிவிட்டி அதிகமான மேக்னடைசேஷன் கம்மியாக இருக்கும் அர்த்தம். ஸோ இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், ஒன்று அதிகமான ஒன்று கம்மியாகும். ஸோ ஆல் ஆஃப் யூ லிசன் தட் இந்த மேக்னடிக் மெட்டீரியல் இந்த மேக்னடிக் சேச்சுரேஷன் மேக்னடைசேஷன் இன்க்ரீஸ் இந்த கோகர்சிவிட்டி டிக்ரீஸ் சைமல்டேனியஸ்லி, ஐ மீன் வைஸ் வர்சா, ரைட்? ஓகே. ஸோ இந்த மாதிரி டைம்ல என்ன பண்றோம் அப்படின்னா இப்போ மேக்னெட்டிக் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு சார், கோகர்சிட்டி அதிகமாக இருந்தா தட் மெட்டீரியல்ஸ் வந்து வெரி சூட்டபிள் ஃபார் இந்த லோ ஃப்ரீக்வன்சி டிவைசஸ் அப்ளிகேஷன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் இஸ் தட், ரைட்? ஓகே. யா, பவர் பிளான்ஸ் ஆர் மோஸ்ட்லி கன்ஸ்ட்ரக்டட் இன் அரியலூர் அண்ட் வி ஹியர் தட் எதுனா இப்போ ஓகே வாங்க வேற ஏதாவது உடனே சொல்லிருங்க. ஓகே ஓகே, இட்ஸ் ஆல் ரைட். பவர் பிளான்ட் வந்து இட்ஸ் மோஸ்ட்லி கன்ஸ்ட்ரக்டட் இன் அரியலூர் அண்ட் வி ஹியர் தட் யூ ஆர் டூயிங் சம் ரிசர்ச் பவர் பிளான்ட்ஸ். ஸோ ஹவு த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் பவர் பிளான்ட் சைட் மஸ்ட் பி செலக்டட் ஃபார் பில்டிங் அண்ட் ஹவு தி நோ சேஃப்டி மெஷர்ஸ் ஹஸ் டு பீ டன். சரி, அரியலூர்ல வந்து இப்போதைக்கு பிளான் பண்ணிருக்காங்க, பட் தே ஆர் நாட் எக்ஸிக்யூட்டட் இன் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் இன் தமிழ்நாடு. ஐ மீன் தி சம் ஆஃப் தி பீப்பிள்ஸ் ஆர் ஃப்ரம் अदर ஸ்டேட்ஸ் அண்ட் ஐ டோ நோ, பட் இன் தமிழ்நாடு இன் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பண்ணலாம் அப்படினு சொல்லி போட்டுருக்காங்க. ஆனா வந்து போடல, ஆனா தமிழகத்துல வந்து ரிட்டையர் கருத்துல தான் இருக்கு. கல்பாக்கம் அந்த அனதர் ஓட்டு கூடங்குளம் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேசஸ் இருக்குன்னா யுரேனியம் தோரியம் வந்து லாட் ஆஃப் ஐ மீன் ரேரஸ் தாண்டி லாட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் ஆர் அவைலபிள் இன் அவர் ஸோ ஐ மீன் அண்டர் கிரவுண்ட்ஸ் மேலே நீங்க நிறைய மெட்டீரியல் வந்து அவைலபிள் இங்கே, பட் அதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஷேடோ ப்ரொடியூஸ் அந்த எனர்ஜி. ஸோ அந்த நம்ம இதை யூஸ் பண்ணி தான் ஒரு ஒரு தெர்மல் பிளான்ட்ன்ற மாதிரி நம்ம தெர்மல் பிளான்ட் எடுத்து ஒரு வாட்டர் பிளான்ட் எடுத்து திரும்பி கன்வெர்ட் செய்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. தட்ஸ் ஆல். ஸோ நம்ம ஏன் சார் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பிளேசஸ் மட்டும் ஒய் வந்து செலக்ட் இந்த பர்டிகுலர் பிளேசஸ் அப்படின்னா அந்த இடத்துல இரண்டு தோரியம் அதிகமாக இருந்தால் அதுக்குன்னு ஒரு வாட் பிளேசஸ் தேவை, மஸ்ட் பி நீடன். அப்போதான் வந்து தட்ஸ் வை வி ஹேவ் டு டெவலப் த பிளான். சார் கேன் யூ ரிபீட் இட் அகைன், வாய்ஸ் பிரேக் ஆகுது நடுவுல. ஓ சாரி சாரி மா, இப்ப கேக்குதா? ஹலோ. ஆ இப்ப கேக்குது. ஹலோ கேக்குதா? யா யா யா. அரியலூர்னு இல்லாம எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்லயுமே நம்ம வந்து பவர் பிளான்ட் கட்டலாம் அப்படின்னா, பட் பவர் பிளான்ட் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்லயும் எல்லா ஸ்டேட்லயும் நம்ம கட்ட முடியாது. பிகாஸ் வந்து ஒரு வாட்டர் சோர்ஸ்ன்ற ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் டு டெவலப் டு ஸ்டார்டட் இந்த பவர் பிளான்ட் இந்த பர்டிகுலர் ஏரியா.
ஸோ அந்த கூடங்குளம் அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தமிழ்நாடு அந்த கூடங்குளம் அண்ட் ஆல்சோ கல்பேக்கம் மைதேக்கர் இதெல்லாம் எதுக்காகனாலும் இந்த வாட்டர் ரிசோர்ஸ் இந்த நியர் அண்ட் இந்த கூடங்குளம் கல்பாக்கம் எடுத்துக்கும் போது இந்த வாட்டர் சோர்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா அதிகமாக ஆனால் எப்பொழுதும் ஒரு ஆக்சிடென்ட் இருந்தாலும் இட்ஸ் மே ஹேப்பன் இந்த ஆக்சிடென்ட்ஸ் மேபி ஹேப்பன் நாட் ஒன்லி இந்த பிளான்ட் பட் எந்த மாதிரி ஒரு டிவைஸில் எந்த மாதிரி ஒரு கம்பெனி எந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் எந்த மாதிரி வாட் எவர் மேபி ஐ மீன் என்ன மாதிரி ஒரு ஃபேக்டர்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஆக்சிடென்ட்ஸ் மேபி ஹேப்பன் ஸோ இந்த இந்த பீரியட் ஆஃப் மேனேஜ் திஸ் இஸ் த ரைட் ஒன். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நம்ம அவாய்ட் பண்ணணும். ஃபயர் ஆக்சிடென்ட் சம்பந்த இப்போ ஒரு பாய்லர் வெடிக்குது அப்படின்னா அப்போ வந்து சம்பந்த பீப்புள் தேர் அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா அதுக்கு அவங்க வந்து ஒரு வாட்டர் சோர்ஸ் அப்படி இருக்குன்னா அவங்க அதுக்குள்ளே குதிக்கிறதோ இல்லைன்னா அந்த பாயில் வந்து ஆஃப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை ஆல் ஓவர் இந்தியா லெவலில் இந்த யூரேனியம் தோரியம் வந்து ஹைலைட் வந்து ரொம்ப கிடைக்கிறது எங்கே அப்படின்னா நம்ம அரியலூர் டிஸ்ட்ரிக்ட். பட் ஆனால் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து தே ஆர் நாட் வந்து ஸ்டார்டட் இந்த பவர் பிளான்ஸ் இன் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் பிகாஸ் அந்த வாட்டர் சோர்ஸ்ன்றது வந்து அங்கே கிடையாது. தெர் இஸ் நோ வாட்டர் சோர்ஸ் இந்த அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் த சீஷோர் தெர் இஸ் நோ ஷீ இன் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் தட்ஸ் வை வந்து தேர் நாட் ஸ்டார்டட் ஐ மீன் அவர் ஸ்டேட் கவர்மெண்ட் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் நாட் ஸ்டார்டட் இன் பவர் பிளான் இன் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் திஸ் இஸ் அ மெயின் ரீசன். ஸோ நம்ம வந்து கிடைக்குது அப்படின்றதுக்காக இல்லாமல் பின்னாடி நடக்கக்கூடிய டிராபேக்ஸ் மெரிட்ஸ் என்னன்றதை பார்க்கணும். ஜஸ்ட் வி ஹவ் டு ஃபைண்ட் அவுட் எனி we can do some haltings, but just we have to relax or analyze. So what will happen in merits or demerits? Suppose demerits, how to overcome demerits? இது வந்து பவர் பிளான்ட்டுக்காக மட்டும் நான் சொல்லல, நம்மளுடைய லைஃபுக்கும் நம்ம எடுத்துக்கணும். நீங்க ரிசர்ச் பண்ணுங்க, இப்ப நீங்க டுவெல்த் முடிச்சு நாங்க வந்து பிஎஸ்சி ஜாயின் பண்றோம், இ ஜாயின் பண்றோம், எம்இ ஆர் எம்டெக் வாட் எவர் மேபி யூ ஜாயின் இன் எனி அதர் டிகிரி ஆர் யூஜி லெவல் பிஜி அதெல்லாம் டூயிங் வந்து டாக்டரேட் ஐ மீன் த ரிசர்ச் ஸ்காலர் வாட் எவர் மேபி பட் நீங்க எந்த ஒரு இது ஒன்று பண்ணாலும் பட் வாட் இஸ் த மெயின் ரோல் இல்லைன்னா வாட் இஸ் அட்வான்டேஜ் ஆஃப் திஸ் பர்டிகுலர் ஐ மீன் திஸ் ப்ராஜெக்ட் இல்லைன்னா வாட் இஸ் வந்து டிமெரிட்ஸ் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் ஸோ ஹவு டு ஓவர் கம் திஸ் டிமெரிட் திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ட் ரோல் ஸோ திஸ் இஸ் த ஒரு ஒன் ஆஃப் த ஒரு பெஸ்ட். இதுக்காக மட்டும்தான் எல்லா இடங்களிலுமே வந்து இந்த வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடங்கள்ல மட்டும்தான் நம்ம பவர் பிளான் கட்டுறாங்க. பட் நீங்களே இப்போ செக் பண்ணி பாருங்க அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம இந்தியா லெவலில் கிடைக்காத ஒரு அளவுக்கு இங்கே இருக்குல்ல அதே மாதிரி பீகார்லையும் இருக்கு. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க, நெட்ல செக் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு பவர் பிளான்ட் ஒரு கடை ஏதாவது மேக்சின்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்களே செக் ஜஸ்ட் கோத்ரூ வந்து நெட் வரல எனி அதர் ஆர்டிகல்ஸ் ஆர் எனி அதர் புக்ஸ் திஸ் இஸ் ரைட் பிகாஸ் வந்து ஒரு வாட்டர் ரிசோர்ஸஸ் ஒன் ஆஃப் த மெயின் ஃபேக்டர் டு டெவலப் பவர் பிளான்ட்ஸ் திஸ் இஸ் அ மெயின். நெக்ஸ்ட் மேம் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் இஸ் Femto technology is like the next upcoming technology. So what is femto technology? Does it exist? And if so, when femto technology will become popular? This is one of the excellent question, Brenda. I really appreciate you. And day before yesterday, Mr. Pandi, sir, they have taken the class. I think one candidate asked this question, this type of question. Very nice question. அண்ட் இந்த ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படின்னு நம்ம படிக்கிற 10^-5 இப்போ நம்ம நேரம் டெக்னாலஜி பற்றி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ 10^-6 மைக்ரான் ஐ மீன் மைக்ரோ லெவல் 10^-6 நேரம் 10^-10 மேக்ஸா மினிட் அவர் என்ன அட்டாமிக் யூனிட் சொல்லுவாங்க. அப்போ 10^-15 ஃபெம்டோ டெக்னாலஜி எவ்ரி ஒன் நோ தட்ஸ். ஸோ என்னன்னா இப்போ 10^-9 நம்மக்கிட்ட நம்ம இந்தியா லெவல் நம்ம ஆல் ஓவர் வேர்ல்ட் லெவலுமே நம்ம கிட்ட வந்து அதனுடைய ஒரு ஹவு டு அனலைஸ் திஸ் பர்டிகுலர் மெட்டீரியல் இந்த ரேஞ்ச் ஆஃப் நேனோ அப்படின்னு வரும்போது நம்ம கிட்ட எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் கிடையாது. தெர் இஸ் நோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஐ மீன் இந்த ரேஞ்ச் ஆஃப் நேனோ ஐ மீன் நம்ம மைக்ரோஸ்கோப்பை வச்சு தான் நம்ம இது நேனோ மெட்டீரியல் அப்படின்னு ஜஸ்ட் வி ஹவ் டு ஃபைண்ட் அவுட் திஸ் மெட்டீரியல் இந்த ரேஞ்ச் ஆஃப் நேனோ அப்படின்றது எதுக்காக வச்சு சொல்றோம் அப்படின்னா 10^-10 நம்ம மைக்ரோஸ்கோப் இருக்கு ஒரு மெட்டீரியல் ஃபைண்ட் அவுட் பண்றோம் தட் இஸ் வந்து 1 micron அப்படின்னா ஒன் மைக்ரான் இந்த 1000 போட்டோம் அப்படின்னா இதில் கேட்டு வந்து 1000 nanometer. ஸோ நம்ம இப்படி இருக்கும்போது முதல்ல டெக்னாலஜி நம்ம நேனோ லெவல் அந்த அட்டாமிக் லெவல் நம்ம டெவலப் பண்ணும்பொழுது தான் அடுத்தடுத்து ஒரு டெக்னாலஜி நம்ம போக முடியும். பட் திஸ் இஸ் ஆல்சோ பாசிபிள் இன் த ஃபியூச்சர். Yeah, you can do it, or I can do it, or today or tomorrow or day after tomorrow. It is a possible. So everyone can do this. But normally, we have to do it. Small story about the physics department students there, and then I will tell you. Our one-by-one scientists are arrived at Newton, Thomas Field, and both Einstein and Maxwell. Even, I mean, the Max Planck, and the arrived at Newton. Newton's one statement over there, one refused to refuse, one to accept. The Newton statement is always one acceptable one, or some of the scientists are there. ஓகே பண்ணியிருப்பாங்க அசப்டிங் ஒன் ஆஃப் த சயின்டிஸ்ட் வந்து நெக்லெக்ட் ரெஃப்யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அக்கார்டிங் டு இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஆர் அக்கார்டிங் டு இந்த மாடர்ன் பிசிக்ஸ் பை ஒன் டெரைவ்ட் பை ஒன் மேக்ஸ் பிளாங்க் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். என்ன சொன்னால் அவரோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னா நியூட்டன் இஸ் இடியட் அப்படின்னு சொல்லியிருப்பார். பிகாஸ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா புவி ஈர்ப்பு விசை வந்து கண்டுபிடிச்சார் யார் நியூட்டன். இந்த ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி ஐ மீன் இந்த கிராவிட்டி வந்து டிஸ்கவர்ட் பை வந்து யார் நியூட்டன். ஸோ நியூட்டன் இஸ் இடியட் பிகாஸ் எதுக்காக அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார் அப்படின்னா
இந்த அவர் வந்து இவர் என்ன சொல்லியிருந்தா ஆல் தி சீரிஸ் ஆர் டிஸ்கண்டினியூஸ் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ப்ரூவ் பண்ணியிருப்பார். ஹூ இஸ் தட்? மேக்ஸ் பிளாங்க் இன் தியரிட்டிக்கல் பிசிக்ஸ். இன் தியரிட்டிக்கல் பிசிக்ஸ் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா ஆல் தி சீரிஸ் ஆர் டிஸ்கனெக்ட். அப்படி இருக்கும் பொழுது வந்து பூமி சுத்துறது மட்டும் இல்ல பூமியுடைய புவியீர்ப்பு விசை மட்டும் அந்த கிராவிட்டி மட்டும் வந்து எப்படி வந்து கண்டினியூஸ் சீரியஸ் அப்படின்றாரு. So the gravity, you know, how to the gravity is not continuous series because the, all the series are discontinuous. So the Newton is an idiot, you know, simple statement. But our other the proof and if in case our own statement and you false statement of this one, you will have time. So you are there, I mean, you are near, you are not a If on the case, Panasas on the Marie, India, I mean, all over the world, and I read on the Nobel Laureate's Pang Mori, why not only getting on the Nobel Laureate in our India level and outside in our Tamil Nadu? I mean, in the India level, I mean, or both. நம்ம வளர்ச்சியும் நம்மளை வளர விட மாட்டாங்க. சப்போஸ் இன் அவர் க்ரோத் அப்படின்னா சம் ஆஃப் த பீப்புள்ஸ் அவரை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அண்ட் ஆல்சோ நம்ம இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது இல்லை. ஸோ வி ஹேவ் டு நோ இன்ட்ரெஸ்ட் டு வந்து டெவலப் ஆர் எனி அதர் ஃபேக்டர் எனி அதர் மெட்டீரியல் ஆர் எனி அதர் ஒன் அப்படின்றது நமக்குமே தேர் இஸ் நோ இன்ட்ரெஸ்ட். நம்ம ஜாயின் பண்ணுறோம், படிக்கிறோம், நம்ம ஒரு டாக்டரேட் வாங்கினா போதும். வை வாட் இஸ் த ரீசன்? பட் வி ஹேவ் நோ இன்ட்ரெஸ்ட். பட் நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும். ஒவ்வொருத்தரும் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வரணும். ஐ கேன் டூ இட் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே வரணும். டுடே ஆர் டுமாரோ டே ஆஃப்டர் டுமாரோ தட் இஸ் நோ ப்ராப்ளம். த டைம் டியூரேஷன் வேண்டிய நீங்க எடுத்துக்கலாம், எவ்வளவு நாள் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். பட் உன்னால முடியுன்றதை நீங்க நம்பணும். ஃபர்ஸ்ட் யூ ஹேவ் டு செல்ஃப் கான்பிடென்ட். ஃபர்ஸ்ட் யூ ஹேவ் டு வந்து ரியலைஸ் யுவர் செல்ஃப். யூ ஹேவ் டு வந்து பிலீவ் ஆன் யுவர் செல்ஃப். தட் இஸ் அ இம்பார்டன்ஸ் ரோல். ஐ மீன் டு அச்சீவ் வந்து விச் ஃபீல் டசன்ட் மேட்டர் எந்த ஃபீல்ட நம்ம பாத்தீங்கன்னாலும் சரிதான். பட் யூ கேன் டு இட். அதனால என்னால முடியுன்றது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கணும். அப்படி இருந்தாலும் மட்டும்தான் எந்த ஒரு ஃபீலுமே சாதிக்க முடியும். இப்ப எதுக்காக சொல்லணும்னா இப்ப மேக்ஸ் பிளாங்க் சொன்ன ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் ஃபைனலைஸ் இருக்குது. நீங்க எல்லாமே எடுத்துல அந்த பேக்கெட் ஆஃப் எனர்ஜி போட்டான்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த லைட்ல டிராவல் பண்ணக்கூடிய கரண்டே வந்து பேக்கெட் ஆஃப் எனர்ஜி தான் நம்ம சொல்றோம். அதான் நீங்க அதை படிக்கணும். இந்த பேக்கெட் ஆஃப் எனர்ஜி போட்டான். அப்போ போட்டான் பேக்கெட் ஆஃப் எனர்ஜி. அப்ப அந்த பேக்கெட் ஆஃப் எனர்ஜின்றது டிஸ்கண்டினியூ சீரியஸ். இட் இஸ் நாட் சீரியஸ். அது டிஸ்கண்டினியூ சீரியஸ் தான். அப்படி இருக்கும்போது அப்ப வந்து புதிய மட்டும் வந்து எப்படி வந்து கண்டினியூ சீரியஸா இருக்கும் அப்படின்றத அவர் சொன்னார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலுமே நீங்களும் நம்ம இது பண்ணினா டெக்னாலஜி டெவலப்மெண்ட் பண்றதுக்கு நம்ம கிட்ட ஐடியாவும் இருக்கு. ஆனால் நம்ம டெவலப் பண்றதுக்கு நமக்கு ஒரு சோர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க தான் டெவலப் பண்ணிக்கணும். அப்ப நம்ம அதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்ம கொடுக்கணும். சென்டர் டெக்னாலஜி ஆல்சோ ஒன் ஆஃப் ஒரு ஈஸியஸ்ட் டெக்னாலஜி. இப்போ அட்டாமிக் லெவல் அளவுக்கு எல்லாம் நிறைய அப்ராட் கண்ட்ரிஸ் போயிருக்கு. ஏன்னா நம்ம இந்தியா லெவலில் வந்து ஆர்ஆர்ஐன்னு ஒரு இன்ஸ்டியூட் ராம ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்ட்டு அவங்களோட பப்ளிகேஷன் எடுத்து பாருங்க. அவங்க அட்டாமிக் பத்தி தான் பேசியிருப்பாங்க. நிறைய இன்ஸ்டியூட்டை பத்தி நிறைய இன்ஸ்டியூட்ல பேசியிருக்காங்க. சம் ஆஃப் த இன்ஸ்டியூட் வந்து பப்ளிஸ்டட் இன் அட்டாமிக் அட்டாமிக் சாப்டர். பட் ஆனால் இன் ஸ்பெஷலி இன் இந்தியா லெவல்ஸ் இன் ஆர்ஆர்ஐ ராமர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் சோ மெனி பப்ளிகேஷன்ஸ் ரிகார்டிங் அவர் டாக் அபவுட் அட்டாமிக் ரைஸ். அப்போ 10^-10 நம்ம பேசுறது ஒரு டீல் பண்றதுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்போது நிச்சயமா உங்களால உங்களோட ஜெனரேஷன் ஐ மீன் நம்மளோட ஜெனரேஷன் நாமளும் ரொம்ப ஏஜ் எல்லாம் கிடையாது. நம்மளோட ஜெனரேஷன் அதை டெவலப் பண்ற அப்படின்னு இட்ஸ் பாசிபிள் டு டெவலப் பண்ண சென்டர் டெக்னாலஜி. நேனோ டெக்னாலஜிக்கே நம்ம இந்தியாவில் இன்னும் வந்து நேனோ லேசர் டெக்னாலஜி இருக்கு. நேனோ கேன்சர் டெக்னாலஜி இருக்கு. ஐ மீன் சர்ஜரி பண்றது. இப்போ நீங்க வந்து நேனோ இப்போ சாரி சர்ஜரி பண்ற கேன்சர் அப்படின்னா நம்ம வந்து பல்லம் வந்து ஸ்கேன் பண்றது. ஃபர்ஸ்ட் ஹியோட வந்து ஸ்கேன் இன் ஓவர் பாடி எங்க இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து ஃபைண்ட் அவுட் வர அந்த கேன்சர் அந்த கட்டி எங்க இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கறோம். அதுக்கப்புறம் வி ஹேவ் டு ஆப்ரேட். பட் அதில் எப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்கேன் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ட்ரீட் பண்ணி என்ன பண்ணாலும் ஒரு கலெக்ட் மாதிரி ஒரு மேக் பண்ணி ஒரு இன்சர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு லைஃப் ஒரு இன்சர்ட் பண்ணனா தெர் வில் பி ஜிபிஎஸ். ஐ மீன் அங்கே இருக்கிற அந்த இந்த செல்ஃப் மட்டும் தான் அஃபெக்ட் பண்ணுது. பட் அதுல என்ன பண்ணுற சம்பாதம் வந்து நமக்கு வந்து ஒரு சைட் எஃபெக்ட் எல்லாம் வருது. இதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணி வந்துட்டோம்னா திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் இம்ப்ளிமெண்டட் இந்த மெடிக்கல் ஃபீல்ட். ஸோ நாட் ஓன்லி இந்த மெடிக்கல் ஃபீல்ட், எல்லா ஃபீல்டுமே டெக்னாலஜி இருக்குது. நம்ம நானோடெக் இருக்குது. அப்போ அட்டாமிக் ஆர் ஃபெம்டோ டெக்னாலஜியுமே நீங்க டெவலப் பண்ணணும். நம்மளாலே முடியும், நாமளே பண்ணலாமே. நிச்சயமா நம்மளால முடியும். ஆல் ஓவர் வேர்ல்டுக்கே வந்து இந்த கூகுளை வந்து டெவலப் பண்ணி வர ஒரு இந்தியன் எஸ்பெஷலி நம்ம தமிழன் சுந்தர் பிச்சை. அதே மாதிரிதான் உன்னால முடியுன்றத நம்ம பண்ண அப்படின்னா ஸ்பெக்ட்ரா டெக்னாலஜி மட்டும் இல்லை, அது தாண்டி ஒவ்வொரு டெக்னாலஜியும் நமக்கு பாசிபிள் தான். பட் யூ ஜஸ்ட் ஹேட் பிலீவ் யூனிவர்சல் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் ரோல். ஸோ கண்டிப்பா யூ கேன் டூ இட், ஐ கேன் டூ இட் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம பண்ணணும். எதுவுமே சாத்தியமா யா. தேங்க்யூ சார். And participants, if you have any questions also, don't hesitate. Kindly you can put it in the chat box or you can unmute your mic and ask the speaker. So now we move on to the next question. A few words about your work and publication. இது ஒரு நல்ல ஒரு நைஸ் question. ஒரு நிமிஷம் அப்படி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் இப்போ ஷேர் பண்ற ஆப்ஷன் எனக்கு உண்டு தானடா? ஆ இருக்கு சார், you can share your screen. Sure, thank you. இது எல்லாருக்கும் தெரியலமா சார்? லேண்ட்ஸ்கேப் டில்ட் பண்ணீங்கனா கரெக்டா இருக்கும். ஜஸ்ட் ரொட்டேட் தி ஸ்கிரீன். புரியுதாடா?
ஜஸ்ட் டைட்டில் உங்களுக்கு தெரியுதா? ஸ்ட்ரக்சர் எலக்ட்ரிக்கல் அண்ட் மேக்னெட்டிக் ப்ராப்பர்டிஸ் ஆஃப் ஃபீல்ட். யா தெரியுது, பட் லைக் ஹரிசோண்டலா இருக்கு. இட் ஹஸ் டு பீ லைக் இன் நோ ஃபோன் டில்ட், ஃபோன் டில்ட் பண்ணுங்க. யா நவ இட்ஸ், யா இட்ஸ், யா திஸ் இஸ் ஃபைன். இப்போ நான் ஜூம் பண்ணது உங்களுக்கு வருதா? எஸ் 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 The journal name is Material Chemistry and Physics. Everyone should be know that, note that. The journal name is Material Chemistry and Physics. Just you have, again you have to note that in the series Ni, Li, X, Fe, 2 minus X, O, 4. நல்லா அப்சர்வ் பண்ணுங்க, நான் ஒர்க் பண்ண ஃபெரைட்ஸ் மெட்டீரியல் தான். அதில் வந்து என்ஐ போட்டிருக்கோம், எல்ஏ எக்ஸ் போட்டிருக்கேன், எஃபி டூ மைனஸ் எக்ஸ் ஓ ஃபோர் போட்டிருக்கேன். இந்த பேப்பர் நல்லா பார்த்துக்கி, இது மெட்டீரியல் கெமிஸ்ட் அண்ட் ஃபிசிக்ஸ். என்ஐ எல்ஏ எக்ஸ் போட்டிருக்கு, எஃபி டூ மைனஸ் எக்ஸ் ஓ ஃபோர். ஸோ அனதர் ஒன். ஸோ இந்த பேப்பரை பாருங்க, ஜஸ்ட் எவ்ரி ஒன் ஷுட் பி சி திஸ் பேப்பர். திஸ் இஸ் செராமிக்ஸ் இன்டர்நேஷனல், இன் ஜெர்னல் செராமிக்ஸ் இன்டர்நேஷனல். அகேன் எவ்ரி ஒன் நோட் தட் என்ஐ என்டிஏ எஃபி டூ மைனஸ் ஓ ஃபோர். இது எதுக்காக நான் சொல்கிறேன், இந்த பேப்பருமே சிம்பிளான ஒரு சின்ன வேரியேஷன் இருந்தாலே போதும். நீங்க போங்க, In IIT level, the PhD is the publication is doesn't matter. Just you have to pattern any, I mean, for people, at least one pattern or two pattern only the eligible candidate will submit the thesis in our India. In all the IIT, these rules are common. So in our IIT, you all are ready to serve. For IIT, the particular students, there are pursuing PhD, or a completed PhD, there are implications that matter. Yeah, they are just two or pattern. One or two patterns on the must be on the phenomenon. Sir, your voice is little breaking. இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா? ஹலோ, எஸ் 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 ப்ளீஸ் கேரி ஆன். நவ இட் இஸ் ஓகே. ஓகே ஓகே மா, தேங்க் யூ. நீங்க ஐஐடி என்ஐடி நீங்க எங்க நீங்க பார்த்தாலும், என்ஐடி இப்ப வரைக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல, பட் அந்த ஐஐடிஸ் ஒரு ஆல்வேஸ் இம்ப்ளிமெண்டட் அந்த ஃபாலோ தர். எதுக்காக சார் அப்படின்னா, அவங்க வந்து நீங்க வந்து பேப்பர் பப்ளிகேஷன் காமன் ஃபேக்டர்ஸ், எல்லாருமே எல்லாரும் பண்ண முடியும் அப்படின்றதான் முதல்ல நம்ம பண்ணும்போது அப்படி இருக்கும். நீங்க பண்ணிட்டீங்கன்னா திஸ் இஸ் தி ஒன் டு பப்ளிஷ் ஆல் தி கைண்ட் ஆஃப் பாட்டிகள் ஜேர்னல்ஸ் அப்படின்றது உங்களுக்குள்ள ஒரு கிளாரிஃபை வந்துடும். ஆனா ஐஐடியில என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜஸ்ட் யூ ஹேவ் டு வந்து அப்ளை தான் எனி ஒன் பேட்டர்ன், அப்ப மட்டும்தான் யூ ஆர் தி எலிஜிபிள் கேண்டிடேட் டு சப்மிட் யுவர் தீசிஸ் அப்படின்றது இருக்காங்க. ஏன்னா அப்பதான் ஒரு பேட்டர்ன் ஒண்ணு நீங்க கொண்டு வரும்போது மட்டும்தான் உங்களால நிறைய பண்ண முடியாது. நீங்க வந்து ஒரு கம்பாரிசன் எடுத்து பாருங்க, ஜப்பான் கண்ட்ரி ஒரு வருஷத்துக்கு 12,000 வந்து அவங்க பேட்டர்ன் பண்றாங்க. நெக்ஸ்ட் சைனா 7,000 to 8,000 அவங்க வந்து பேட்டர்ன் பண்றாங்க. அடுத்து யூஎஸ்ஏ நம்மளோட வந்து 18th இடமா 19th இடமா நினைக்கிறேன், ஜஸ்ட் 2,000 or 3,000. இது இந்தியாவில இந்த பேட்டர்ன் வந்து பேட்டர்ன் ஃபைல் அவர் இந்தியன் பீப்புள்ஸ் வந்து ஜஸ்ட் 2,000 to 3,000 தான். அப்ப 20,000 எங்க இருக்கு, 3,000 எங்க இருக்கு. பட் இந்த மாதிரி ஏன் அப்படின்னா, நாங்கள் பண்ண மிஸ்டேக்ஸ் நீங்கள் யாரும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் சொன்னோம். நாங்கள் வந்து அந்த டியூரேஷன்ல நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த டியூரேஷன்ல இதுக்காக ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்து உழைங்க. அதாவது நம்ம இதுக்காக நம்ம பண்ணணும், ஐ மீன் ஐம் டூயிங் வந்து பிஎஸ்சி, ஐம் டூயிங் வந்து எம்எஸ்சிஆர், ஐம் டூயிங் வந்து எம்டெக், நோ ப்ராப்ளம். பட் உங்களோட டியூரேஷன் தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டைம் வந்து ஹியூ டு வந்து செப்பரேட் டு வந்து அச்சு எனி எனி அதர் ஒன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா, எவ்ரி திங் வில் பி ஓ பாசிபிள். என்னோட பேப்பர்ல நீங்க எல்லாமே என்னோட அப்ளிகேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸ்மால் ஸ்மால் வேரியேஷன் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்மால் குட்டிக்கு ஐ மீன் ஒரு சின்ன சின்ன வேரியேஷன், இந்த ஸ்மால் வேரியேஷன் மை பேப்பர்ஸ். பட் அதே வந்து இந்த பேப்பர்ஸ் வந்து பப்ளிஷ் இந்த வேரியஸ் வந்து ரெப்பீட்டட் ஜேர்னல். பட் தட் இஸ் ஆல்சோ மை பாசிபிள். ஒரு குட்டி குட்டி ஆனால் அட்லீஸ்ட் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் யுவர் கான்செப்ட். நீங்க என்ன பண்றீங்க, என்ன விஷயம் சொல்றீங்கன்றது மட்டும் தான் இம்பார்ட்டன்ஸ். பப்ளிஷ் பண்றதோ நம்ம ரிசர்ச் பண்றதோ தட் டசன்ட் மேட்டர். அந்த பப்ளிஷுக்கோ ரிசர்ச்சுக்குமே ஒன்று நீங்க ஒவ்வொரு நாளும் டே பை டே வந்து நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா, யூ ஆர் லேர்ன் சம்திங் இன் டே பை டே. ஒரு ரிசர்ச் அப்படின்னாலே இல்லை நீங்கள் ஒரு ஃப்ரீ நம்ம படிக்கிறதுனால டே பை லேர்னிங் இஸ் சம்திங் அப்படின்றத ஸ்காலர்ஸ் வந்து நம்ம ரிசர்ச் சொல்லுவோம். இது வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் பட் அதை வந்து இந்த டிஸ்கஸ் பண்ணுறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸாக இருந்திருக்கும். எதனால இந்த மாதிரி ஒரு வேரியேஷன் எடுத்தோம், எதனால வந்து டீல் பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி என்ன பண்ண முடியுன்றது நீங்கள் தெளிவாக பண்ணலாம். திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ட் ரோல். இந்த பப்ளிகேஷன் டசன்ட் மேட்டர். அட்லீஸ்ட் யூ ஹவ் டு ட்ரை டு வந்து அட் ஒன் பேட்டர்ன் அப்படின்றது உன்னோட டூரிங் அவர் பிஜி லெவல், நாட் வந்து யூஜி லெவல். சப்போஸ் யூஜி லெவல் இஸ் வெரி காம்ப்ளிகேட்டட் ஒன் பிகாஸ் நோ ஒன் ஹேவிங் இன்ட்ரெஸ்டட் வந்து அச்சீவ் திஸ் ஃபீல்ட் ஆஃப். பட் பிஜி சம் ஆஃப் த பீப்புள் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ் ஆர் லைக் தட் ஒன் பிகாஸ் டு அச்சீவ் எனி ஃபீல்டு
அப்படின்னு நினைக்கும் பொழுது ஜஸ்ட் யூ கேன் டூ இட் அப்படின்னு ஒரு எம்டெக் ஆர் இருக்கட்டும், இல்லைனா ஒரு எம்எஸ்சி ஆர் எம்எஸ்எல் கேண்டிடேட்டா இருக்கணும், ஆர் பிஎஸ்சி கேண்டிடேட்டா இருக்கணும், உங்களுக்கான ஃபீல்டை நீங்க ஒதுக்கிட்டு ஜஸ்ட் யூ ஹேட் வந்து ஸ்பெண்ட் டைம் ஃபார் திஸ் அலோகேஷன் ஆஃப் திஸ் டைம். திஸ் இஸ் இம்பார்ட்டன்ட் ரோல் ஆஃப் யுவர் பாஸ். அப்ளிகேஷன்ன்றது எப்பொழுதுமே ஒரு கன்சிடரேஷனா நினைக்காதீங்க. ஜஸ்ட் வி ஹேட் டு லேர்ன் சம்திங், அட்லீஸ்ட் லேர்ன் டு இன்வால்வ் சம்திங் அப்படின்ற மாதிரி பண்ணலாம். நெக்ஸ்ட் மேம். Yes, sir. So, what are the options and career chances available in the field of nano for the students who have completed bachelor's, master's, and even after PhD? What are the career options available in nano, nanotechnology? And nano, so nano, we already told that so many people have told that. நீங்க இந்த மாதிரி ஒரு டெவலப் பண்ணலாம், இதில் நீங்க டெவலப் பண்ணி ஒரு கேட்டன் பண்ணலாம், அதுல இருந்து உங்களுக்கு ஒரு கோர்ஸ் வரும். சப்போஸ் நான் ஏதோ ஒரு ஃபைல் பண்றேன் அப்படின்னா, ஐ மீன் நான் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபைல் பண்றேன், நீங்க ஏதோ ஒரு ஃபைல் பண்றீங்க அப்படின்னா, யூ லேர்ன், ஐ மீன் வந்து உங்களுக்கு அது வந்து ஏர்னிங் ப்ராசஸ் ஒன்று இருக்கும். ஒவ்வொரு வாரம் அதை யூஸ் பண்ணும்போது, அவங்க யூஸ் பண்ணும்போது ஒரு பேக்கேஜ் உங்களுக்கு வரும். சரிப்பாசம் வந்து ஒரு ஒரு செட்டில்மெண்ட் பாயிண்ட்ல வந்து நம்ம இதை யோசிக்கலாம். ரெண்டாவது என்னன்னா, இப்போ நல்ல ஒரு டெவலப்மெண்ட், இப்போ நம்ம சொன்ன ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் இருந்து ப்ரோவிங் இது பண்ணலாம். பட் வந்து வி கேன் டூ இட், நம்ம எப்போ பண்றோமோ அப்போது எல்லாமே பாசிபிள். நம்ம பண்ணல அப்படின்னா எதுவுமே பாசிபிள் கிடையாது. இப்போ ஒரு வேலை சார், நான் வந்து பிடெக் படிச்சிருக்கேன், என்டெக் படிச்சிருக்கிறேன், நான் பிஹெச்டி கொடுத்துருக்கிறேன், அப்படின்னா எனக்கு எந்த வேலையில நானே ஏதோ ஒரு பண்ணா, நீங்களும் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஓன் பிசினஸ் எப்படி சொன்னா, ஒரு கேரக்டரைசேஷன் சென்டர் ஆரம்பிக்கலாம், ஒரு என்டர்பிரினர்ஷிப் மாதிரி நீங்க ஏதோ ரெண்டு ஃபேக்டரிஸ் ஒன்று ஆரம்பிக்கலாம். நீங்களும் வந்து ஏற்ற இந்த கேரக்டரைசேஷன் சென்டர் அப்படின்னா, நீங்க படிச்சவங்களுக்கு வாங்குறதும் படிக்காத ஒன்று நிறைய விட்டர்ஸ் இருக்குது. இப்போ வந்து சிஎஸ்ஆர் மாதிரி டிஎஸ்ஐஆர் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு. இப்போ நம்ம வந்து எல்லாருமே பே பண்றது எவ்வளவு, எவரன்ஸ் சுட்டி பே வந்து டாக்ஸ் எவ்வளவு, 28%, ஐ மீன் ஜிஎஸ்டி 14% அண்ட் சிஎஸ்டி 14%. ஆனா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆறுனா, ஒரு ஃபேக்டரி ஆறுனா, ஒரு இன்ஸ்டியூட் ஆர் ஆர்என்டி ஆறுனு வரும்போது இந்த பர்சன்டேஜ் வைஸ் வந்து அப்படின்னு வந்து ஸ்லைட்லி சேஞ்ச். ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு அந்த பேக்ரவுண்ட் பொறுத்து, ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபேக்டர்ஸ் வந்து அது இண்டிபெண்ட், நாட் வந்து இண்டிபெண்ட். அது அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு எதுவுமே சாராம இருக்குன்னா, அவங்களுக்கு ஒரு தனி ஒரு இது இருக்கும். இப்போ நாமெல்லாம் வந்து ஒரு டிபெண்ட் அப்படின்னு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் டிபெண்ட் பண்ணிருக்கும் போது, பிரைவேட் இன்ஸ்டியூட் ஆர் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட் அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. பட் வி ஆர் வந்து டிபெண்டன்ஸ் வித் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட். அப்படி வரும்போது நீங்க இந்த மாதிரி டிஎஸ்எல் சர்டிஃபிகேட், 12% ஒன்று இருக்கு, அதெல்லாம் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா 28% கட்டணும் அவசியம் கிடையாது. நீங்க வந்து ஒரு நேக்கர் என்டிஏன்ற மாதிரி ஒரு காலேஜ் வந்து 18% கட்டினா போதும். டிஎஸ்ஐஆர் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா 14% கட்டினா போதும். சாரி, 12 சர்டிஃபிகேட் வாங்கினா 14% கட்டா போதும். டிஎஸ்ஐஆர்னு ஒரு தனி சர்டிஃபிகேட் வாங்க, நீங்கள் 5% மட்டும் கட்டா போதும். இந்த மாதிரி கூட நீங்க இது பண்ணலாம். 28% என்ன, ஒரு 1 lakh நீங்க ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா 28,000 வந்து நீங்க கட்டணும் ஒரு நிமிஷம். அப்போ 28% கட்டணும் மாதிரி ஒரு 10 lakhs அப்படின்னா 2.8 lakhs வந்து நம்ம என்ன பண்ணணும், we have to pay the tax amount. கவர்மெண்ட், ஐ மீன் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம பே பண்ணணும். அப்போ இதெல்லாம் நீங்க வந்து ஒரு இதெல்லாம் பண்ணி, இந்த ஒரு டாக்ஸ் ஃபைல் பண்ணி, நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணி சர்டிஃபிகேட் ஒரு இதை வந்து எல்லாருமே கரெக்டாக எடுத்து நம்ம ஃபைல் பண்ணி எல்லாத்தையும் ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா, இது எல்லாமே ஒரு எல்லாமே பாசிபிள். நெக்ஸ்ட் ஒன் மேம். Yes, sir. The last question is like your suggestions, advice and tips for the youngsters leading their path in the field of research. ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன், பட் அகைன் ஐ டெல் யூ, ஆனால் நீங்கள் யாருமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களை நீங்கள் முதல்ல வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்புங்க, அதனால முடியுது கிடையாது. என்னால முடியும், ஐ கேன் டூ இட் திஸ் பாயிண்ட், ஐ கேன் டூ இட், ஐ கேன் வந்து அச்சீவ் திஸ் பெயிண்ட் அப்படின்ற மாதிரி உன்னால பண்ண, நம்ம வந்து அச்சீவ் பண்றோம் இல்லாமல் இந்த ரிசல்ட் வந்து மேபி நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ், அட்லீஸ்ட் யூ ட்ரை டு டூ சம்திங், திஸ் இஸ் இம்பார்ட்டன்ட் ரோல். அதனால அவங்க அச்சீவ் பண்றோம் இல்லை அப்படின்றத காட்டிலும் உன்னால முடியுன்றதை நீங்க நம்பணும். ஆனால் நீங்க வந்து நெகட்டிவா அடையிறீங்க, பாசிட்டிவ் அடையணும்னா கேட்கு, நான் அச்சீவ் பண்ணிட்டு சரி இல்லைன்னா, அதெல்லாம் நீங்க யோசிக்க வேணாம். அட்லீஸ்ட் ட்ரை டு அச்சீவ், அட்ல ட்ரை சம் ஏதாவது நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்றத நம்ம பண்ணணும். அது ஒரு ஸ்மால் ஸ்டோரி இருக்கு, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யாரு இந்த பல்ப் இன்வென்டர், யாரு நீங்க மட்டும் தான்? ஹலோ, ஓகே சரி, நான் சொல்லுங்க. ஹலோ,
கேட்டுக்கலாம் பெருந்தா. எஸ் சார், இட்ஸ் ஆடபிள். இப்போ ஐன்ஸ்டைனா வந்து நீங்க வந்து ஒரு இன்வென்ஷன் பண்ணும் பொழுது அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஏன் வந்து இவ்வளோ டைம் நீங்க வந்து நிறைய ஃபெயிலியர் பண்ணிருக்கீங்க, அப்ப ஏன் நீங்க வந்து ஒரு விஷயத்துக்காக ஒரு ஃபெயிலியர் பண்ணிருக்கீங்கன்னு நான் கேட்கும் போது சொன்னா, ராமா நான் சக்சஸ் பண்ணது ஒரு விஷயம் தான், நான் கத்துக்கிட்டது நிறைய விஷயங்கள் அப்படின்னா. ஸோ இந்த ஐன்ஸ்டைன் ஸ்டேட்மெண்ட் வந்து ஐ அச்சூட் இந்த ஒன் ஃபைல்ட், பட் வந்து ஐ கெயின்ட் ஆர் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் வந்து லாட் ஆஃப் நாலேஜ் அண்ட் லாட் ஆஃப் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மெனி ஃபீல்ட் அப்படின்னு அவர் சொன்னாராமா. திஸ் இஸ் ரைட் ஸ்டேட்மெண்ட், பிகாஸ் இந்த அச்சுவோடுன்றது ஒன் ஸ்டேஜ், பட் அந்த லேர்னிங் அண்ட் கெய்னிங் அப்படின்றது தான் மெனி டேரக்ஷன். ஸோ லாட் ஆஃப் நாலேஜ் வந்து கெயின் ஃப்ரம் த டிஃப்ரெண்ட் ஃபீல்ட் அப்படின்னு சொன்னாராமா. அதனால மட்டும்தான் என்ன வந்து சக்சஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னார். ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம ட்ரை பண்ணுறோம். அந்த அகைன் ஐ டெல் யூ, இந்த ரிசல்ட்ஸ் வந்து மேபி நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் டசன் மேட்டர், பட் திஸ் யூ கேன் ட்ரை. திஸ் இஸ் த ஒரு இம்பார்ட்டன்ஸ். ஓகே. எஸ் சார், தேங்க் யூ. ஸோ பார்ட்டிசிபென்ட்ஸ், இஃப் யூ ஹேவ் எனி க்வெஸ்சன்ஸ், யூ கேன் கைண்ட்லி ஆஸ்க் தி ஸ்பீக்கர். It's open. You can unmute your mic and interact with the speaker. Participants, I repeat again, if you have any questions, kindly unmute your mic and ask or post in the chat box. Yes. So if there is no more questions, then the speaker has given his mail ID. Participants, if you have any queries in future, you can contact him. And regarding the certificate, we have one more day tomorrow. And tomorrow's session is by Mr. John from NIT Calicut. So after the completion of session, the participants will receive the feedback form. So filling the feedback form, you will receive your certificates. So tomorrow the feedback form will be available during the session. And participants who fill the feedback form will get their certificates. So to conclude the session, on behalf of everyone attending the meeting and our supporters, I extend my hearty thanks to Dr. Lenin, Assistant Professor, KSRCT, India, for sharing his precious time with us and exchanging valuable information to our active participants. The session as a whole was very informative, and also I thank the participants who were very cooperative and patient throughout the session. And that's all. Participants will receive the feedback form tomorrow, and certificates will be issued to the participants who attend more than 5 sessions and fill the feedback form. Thank you all. Thank you, Dr. Lenin, for your valuable presentation. Yeah, thank you, Brenda. Thanks for a nice opportunity to me. And also, my heartfelt thanks to our team members, our PA team members, for NOVAS 2020. Once again, thank you all. Yes, sir. Thank you. And with this, we will end the session today. Meet you all tomorrow. Thank you. Yeah, bye. Thank you.